ஹலோ சாம்பியன்ஸ், வெல்கம் டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எம்டிஸ் பிரின்சிபல்குள்ளே இன்றைக்கி நம்ம போகிறோம். ஸோ எம்டிஸ் பிரின்சிபல் பற்றி என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதில் இருக்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எம்டிஸ் பிரின்சிபலில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ரீட்டெயிலிங் இஸ் த லாஸ்ட் ஆப்ஷன் இன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரீட்டெயிலிங் ஷாப்ஸ் மாதிரி தான் வச்சு நிறைய பேர் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்க அந்த ஷாப் மட்டும் வச்சுருந்தா அதில் எந்த யூஸும் கிடையாது. அவங்க வச்சுருக்க ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணால் மட்டுமே அவங்க ஒரு நல்ல ரீட்டெயிலராக இருக்க முடியும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு கீழே ஒரு ரீட்டெயிலரை அவங்க க்ரியேட் பண்ணணும். மினிமம் அந்த பர்சன் வந்து 15,000க்கு அதை பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள எல்லோ கலர் வச்சு நம்ம டினோட் பண்ணுவோம். ஸோ அப்படிங்கிறப்போ ரீட்டெயிலிங் அப்படின்னா இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் வந்து ரீட்டெயிலிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ் நம்ம பண்ணணும். இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ரெவல்யூஷன் தான் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நம்மளும் ரீட்டெயிலிங் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ட்ரெண்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ் பண்ணால் மட்டுமே நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா பீப்புள்ஸ் வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டே பை டே அவங்க சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம பிஸ்னஸை ரன் பண்ணணும். செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இன் திஸ் வேர்ல்ட் டூ இண்டஸ்ட்ரீஸ் க்ரோயிங் அட் எனி சிச்சுவேஷன். அதாவது இந்த வேர்ல்டு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் சரி ரெண்டு விஷயத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கும். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்டர்னல் யூசேஜ், சாப்பாடு இல்லாமல் எந்த ஒரு மனுஷனும் உயிர் வாழ முடியாது. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு மனுஷனும் சாப்பாட்டை நோக்கி அவன் வந்து பயணிக்கிறான். அவன் வேலைக்கு போகிறதே வந்து அவன் சாப்பிட்ணும், அவன் குடும்பத்துக்கு சாப்பாடு இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவன் வந்து சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் ஒரு மனுஷன் வந்து வேலைக்கு போகிறான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிங்கிறப்போ ஃபுட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய இடத்த வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அன்றாட விஷயங்களாக இப்போ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஃபுட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு என்றைக்குமே அழிவே கிடையாது. ஸோ எல்லாருமே இதை வந்து நோக்கி பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் கூட சொல்லலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜியில் எக்ஸ்டர்னல் யூசேஜ். அதாவது எக்ஸ்டர்னல் யூசேஜ்லாம் நம்ம இதில் என்ன சொல்லணும்னா பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ப்ளஸ் ட்ரெஸ். நம்ம வெளி தோற்றத்தை எப்படி அழகாக காமிச்சிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதை தான் நம்ம வந்து எக்ஸ்டர்னல் யூசேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பர்சன் வந்து இப்போது ஜாப் போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிடாம கூட சில பேர் போவாங்க. ஆனால் வந்து அவங்களோட அவுட்டர் அப்பியரன்ஸ் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஆர்கானிக்கான ஹெர்பலான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு கூட சொல்லலாம். அதாவது பேராபின் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு மாதிரியே தான் இதுவும் 2வது இடத்துல வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான இடத்த இதுவும் வகிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். காஸ்மெட்டிக்ஸ் வந்து பீப்புள்ஸ் யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க அப்படிங்கிற இடத்துல நம்ம பேராபின் ஃப்ரீயான ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்தா பீப்புள்ஸ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் நம்ம இங்கே ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். 5th ஒன் பார்த்தோம் அப்படின்னா கிவ் த ப்ராடக்ட்ஸ் ஃபார் பிலீவ்ஸ் நாட் சேல்ஸ். ஒருத்தவங்களை இப்போ நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்கள்ட்ட ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறதுக்காக போகக்கூடாது. நம்ம இது பண்ணுற ப்ராடக்ட்ஸை வந்து அவங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை வர வைக்கணும். ஓகேவா? நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பீப்புள்ஸ் வந்து சீக்கிரமாக வாங்க மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் கரெக்டாக அவங்கள வந்து பேசி அவங்களுக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் மேலே நம்பிக்கையை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து நம்மள்ட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஒரு தடவை அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னா அவங்க அடிக்கடி நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நம்பிக்கைத்தன்மை அப்படிங்கிற ஒன்று வந்து உருவாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு கூட சொல்லலாம். அப்போனா மட்டும்தான் நம்மளால் ப்ராடக்ட்ஸை வந்து சேல்ஸ் பண்ண முடியும். நம்ம ஒருத்தவங்களை பார்க்க போகிறப்போ சேல்ஸ் அப்படிங்கிற மோட்டிவில் போகாமல் நம்பிக்கையை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவில் போகணும். 6th ஒன் டோன்ட் கில் த கான்டாக்ட்லெஸ். அதாவது நீங்கள் இப்போ ஒருத்தவங்களை பார்க்க போகிறீங்க, அவங்கள வந்து ஹேப் பண்ணுறீங்க, அவங்களுக்கு எஸ்டிபினா என்னன்னு புரிய வைக்கிறீங்க அப்படின்னா அவங்கள வந்து கரெக்டாக ஹேப் பண்ணணும், கரெக்டாக எஸ்டிபி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் தப்பாக வந்து ஹேப் பண்ணி இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இரிட்டேட் ஆயிடுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் மேலேயும் நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மேலேயும்
இதில் இருக்கிற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு சீக்கிரம் உடஞ்சி போயிடும். அவங்க அடுத்த தடவை நீங்கள் அவங்கள மீட் பண்ண போகிறப்ப அவங்க வந்து நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ரீசனை தான் தேடுவாங்களே தவிர அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் நம்மளை மீட் பண்ண மாட்டாங்க. நம்ம வரோம் அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க வந்து சம் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாப்ஸே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னடா இது அவங்க வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, பேசி நம்ம இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நீங்கள் அவங்கக்கிட்ட பதிச்சிடக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அப்படி அவங்க இன்ட்ரெஸ்டடாக இல்லை அப்படின்னா அவங்கள விட்டுறணும். ஏன்னா அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண அவங்களுக்கு தப்பான அபிப்பிராயம் வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் மேலேயும் கம்பெனி மேலேயும் அவங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். ஸோ அப்படிங்கிறப்போ பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். தேங்க்யூ.